RJR மருத்துவமனை. ராமச்சந்திரன், நான் சிதம்பரத்துலேருந்து வரேன். எனக்கு 15 வருஷமாக வந்துங்க வீசிங் ட்ரபிள், நடந்தா இறைக்கும், பெரிய சிரமங்க, எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த நிலையில் இருந்த எனக்கு எங்கெங்கே மருந்துலாம் சாப்பிட்டு பார்த்தேன், ஆஸ்பத்திரியில் மருந்து சாப்பிட்டேன், எதுவுமே கிளியர் ஆகல. அப்புறம் டிவியில் விளம்பரம் பார்த்தேன், RJR விளம்பரம் பார்த்தேன். இங்கே இப்போ நான் மருந்து 4 மாதமாக சாப்பிட்றேன். 4 மாதமாக சாப்பிட்ட பிற்பாடு எவ்வளவோ எனக்கு முன்னேற்றமாகி இப்போ அந்த இரத்த வாந்தி, இருமல், மற்றது எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு. இப்போ இந்த RJR நான் என்னுடைய உயிருக்கு உயிராக நம்புகிறேன். RJR ஆஸ்பத்திரிக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாக சொல்கிறேன், என் வாழ்நாள், எனக்கு வயசு 73 ஆகுது. நான் எவ்வளோ சிரமப்பட்டேன். இந்த சிரமத்தில் எனக்கு இந்த ஒரு பெரிய இந்த வியாதி பூர்ணானதால் இந்த 73 வயசில் இந்த RJR ஹாஸ்பிட்டலை என்னால் நான் மறக்க முடியாது. நான் இறக்கம் தர வரைக்கும் இந்த RJR ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கிறேன். மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR ஹாஸ்பிட்டல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.